Hello all, welcome to BYOS Computer Store. ஸோ நம்ம பின்னாடி ஒரு RTX 5080 பிசி பில்ட் ரெடியாக இருக்குங்க. ஸோ கஸ்டமர் என்ன யூசேஜ்க்காக வாங்குறாரு, எங்கேருந்து வாங்குறாரு, என்ன பட்ஜெட்டுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம கஸ்டமர் சேலம்லேருந்து இந்த பிசி பில்ட் பண்ணுறாருங்க. ஸோ இது அவரோட செகண்ட் பிசி பில்ட், ஹையர் அண்ட் பிசி பில்ட்டு. ஸோ நான் சொன்ன மாதிரி இது வந்து NVIDIA RTX 5080 சீரிஸ் 16GB VRAM இருக்கக்கூடிய ஒரு கிராஃபிக் கார்டு பிசி பில்ட்டு. ப்ரைமரி யூசேஜ் கேமிங் தான். அப்புறம் மல்டி டாஸ்கிங் வந்து அவரோட ஒர்க் ரிலேட்டடான சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுறங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பிசி பில்ட்டில் நம்ம மானிட்டர் கொடுக்கல, ஒன்லி பிசி மட்டும்தான். I'm in my new getup. It's time to step up until it gets better. It gets better. I'm in my new getup. I'ma never give up until it gets better. It gets better. ஸோ இந்த பிசி பில்ட்டோட காம்போனன்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, AMDல RYZEN 9 9900Xங்கிற ப்ராசர் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி 9000 சீரீஸில் ஸ்டார்டிங் சீரீஸ் ஆஃப் ப்ராசர் இது தான். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம மதர்போர்ட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ATXல வேணுங்கிறதுனால B850 கேமிங் ப்ளஸ் வைஃபை அண்ட் ப்ளூடூத் மதர்போர்டு நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து ஒரு பியூர் ATX மதர்போர்டு. ஸோ இந்த மதர்போர்டில் 4 RAM ஸ்லாட் வித் வைஃபை அண்ட் ப்ளூடூத்தோட வந்துடும் வித் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் B850 சிப்செட்டு. ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிராஃபிக் கார்டு வந்து Inno3Dல ICHILLங்கிற சீரீஸில் RTX 5080 கொடுத்துருக்கோம். ஸோ Inno3Dல ஒன் ஆஃப் த டாப் மாடல் தான் வந்து ICHILL. ஸோ இந்த பிசி பில்க்கு ரேம் அண்ட் ஸ்டோரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து க்ரூஷியலில் ப்ரோ சீரீஸில் 16GB 2 ஸ்டிக் கொடுத்துருக்கோம். ஸோ 5600 மேட்ஸில் டோட்டலாக 32GB கொடுத்துருக்கோம். ஃபியூச்சரில் வேணாலும் நம்ம ரேம் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸ்டோரேஜ் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிகாபைட்டில் 1TB Gen 4 NVME கொடுத்துருக்கோம். இதோட ரீட் அண்ட் ரைட் ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா அப் டு 7000 MBPS வரல இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கூலர் மாஸ்டரில் எவர் கிரீன் ஹிட்டான மாடல் TD500 மெஷ் V2 சீரிஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு ஆப்டான பவர் சப்ளை பார்த்தீங்க அப்படின்னா கிகாபைட்டில் 850 watts PCA 5 Gen 5 சீரிஸோட கொடுத்துருக்கோம். ஸோ ஒன் ஆஃப் த லேட்டஸ்ட் சீரிஸ் வித் ஜாப்பனீஸ் கெப்பாசிட்டர்ஸ் 10 years வாரண்டியோட வருது. கூலர் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா டீப் கூலில் LD360 டிஸ்பிளே வித் லிக்விட் கூலர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கூலரில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டெம்பரேச்சரை மானிட்டர் பண்ணலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு மேலே அந்த பம்ப் ஹெட்லேயே வந்து டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த என்டையர் பிசி பில்ட்டும் ஓவரால் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.3ல 5080 பில் நம்ம முடிச்சிட்டோம் இந்த AMD ப்ராசரோட. இது வந்து நம்ம ஷிப் பண்ணி கஸ்டமரோட பிளேஸ்க்கு சேஃப்டியாக பேக் பண்ணி ஷிப் பண்ணி அவங்களுக்கு வந்து 1 day டைமில் டெலிவரி கொடுத்துறதா சொல்லியிருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிசி பில்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பயோஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டோர் நம்பர் அண்ட் லொக்கேஷன் கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த ஃபீல்டுக்கு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை உங்களோட இண்டிவிஜுவல் யூசேஜாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி வந்து உங்களுக்கு ஸ்பெக் அப்டேட் வேணும், இல்லை வந்து எனக்கு ஸ்பெக் ஐடியாஸே இல்லைனாலும் எங்ககிட்ட சஜஷன்ஸ் கேளுங்க. உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பிசிபிள் சஜஷன்ஸும் ஸ்பெக்ஸும் நாங்கள் தரோம். ஸோ இந்த மாதிரி மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் மீட் பண்ணுவோம். until then bye.